ஞாயிற்றுக்கிழமை வந்தா நீ கேட்குற சைஸே போடலண்ணா 10 கிலோலேருந்து எந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லைண்ணா இது அது என்ன இறாது நாட்டு இறாவா அது எவ்வளோ கிலோ 500 ரேட்டு கம்மியாக சொல்கிறீங்களா அது 600 போடுறது 500 போடுறது வேணும்னா 400 கூட போட்டுருவாங்க 400 கம்பெனி தானே போடுவாங்க அதே ரேட்டு ரஜினியா சின்னதாக இது என்ன ஒன்று எடு அது வந்து சின்னதாக பெற்று போடு அதை போடு அதெல்லாம் போடு போடு அது எடுத்து இதை போடுங்க தண்ணி இருக்காங்களா எல்லாம் உயிர் மீன் தான் இது கரிஞ்சல் ஆ கரிஞ்சல் கரிஞ்சல்
காட்டு எடுத்து காட்டு. என்ன மீன் இது? கருஞ்செல்லா. புதுசாக இருக்குது அது. கெண்டை மீனா? என்னதுலவா? என்னது? கால் 300. 300 400 500 ஜிலேபி அது என்ன மீன் பெருசாக இருக்குது? வாழை, ஏரி வாழை. அது எவ்வளோ கிலோ? 200. வேறு என்ன மீன் வந்துருக்குது? அந்த பொடி மீனாக இருக்கு. என்ன மீன் அது? வலசப்பொடி. வலசப்பொடி எவ்வளோ அது கிலோ? 300 கிலோ. கன்னட பகுதி வலசப்பொடி, கன்னட பகுதி நெத்திரி 100 ரூபாய் கிலோ. இதையெல்லாம் எந்த ஏரியாவில் உள்ளது? ஆற்று மீன், சோழவரம், பொன்னேரி. பொன்னேரியா? கோழையேரி. சோழவரம் ஏரியா? சோழவரம் ஏரியா என்ன வரல, அது பக்கத்தில் வந்து சோழவரம். இதெல்லாம் போட போகிறேன் டீமில். கவர் பெரிய கவர் வந்து 3 ரூபாய் மத்த வெட்டி போட்டு ஆமாம் வேலை கடை போய்ட்டான். அங்கே ஓடுது பாருங்க. இது எந்த ஏரியா பிடிச்சி வரீங்கண்ணா? அது எந்த அதில்? இது ஆறு கொசஸ்தலாத்துலையா? ஆமாம், அது கொசஸ்தலாத்து தானே அது. ஃபுல்லாக சிலேபி தான் நிறைய இருக்குண்ணே. என்னப்படி?